हाई स्टूडेंट्स इनकी नम्बर पार्ककूर पेपर नेम कंप्यूटर फॉर डिजिटल डेटा इतपर वो यूजी पड़ी एल सेकंड इयर स्टूडेंट्स और कामन पेपर इनके वो नम्बर रे विधान कॉन्सेप्ट पाकपर वो ब्लॉक डायग्राम ऑफ डिजिटल कंप्यूटर रेडाव कंप्यूटर ब्लॉक डायग्राम ऑफ कंप्यूटर सिस्टम नम्बर मत मूँ पार्टा प्रा इनपुट यूनिट रेडाव प्रोसेसिंग यूनिट मूव आउटपुट यूनिट अब इनपुट यूनिट नम्बर फीडिंग द डेटा एंड इंस्ट्रक्शन टू द प्रोसेसिंग यूनिट थ्रू सम डिवाइस सच एज कीबोर्ड माउस एटसेट्रा इज कॉल्ड इनपुट अब प्रोसेसिंग यूनिट को डेटा एपी को नाम और कीबोर्ड माउस मूल्यों इनपुटा वह कुरो अब रेडा यूनिट पेर वो प्रोसेसिंग यूनिट द यूसर इनपुट इट फीड इन टू द प्रोसेसर सेंट्रल प्रोसेसिंग यूनिट फॉर फर्दर प्रोसेसिंग This unit is a brain of computer system and is thus all the calculation, problem solving and control all element of the computer. Processing unit சொல்லும் பொழுது அதுக்கு இன்னொரு பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா CPUங்கறாங்க. CPU ோட abbreviation Central Processing Unit. அதுக்கு இன்னொரு பேர் கொண்டு அழைக்கறாங்க. ஒன்னு வந்து brain of the computer system அப்படிங்கறாங்க. இதல தான் என்ன நடக்குதுன்னா இந்த processing unitல தான் எல்லா calculationம் problem solving and control all element of the system system control பண்ணக்கூடிய எல்லா கான்செப்ட்டுமே அந்த processing unitல தான் அடங்கி இருக்கு அடுத்து இந்த CPU வந்து மொத்தம் மூணு பார்ட்டா பிரிக்கறாங்க CPU ஒன்னு வந்து storage unitங்கறாங்க இரண்டாவது control unitங்கறாங்க மூணாவது வந்து arithmetic and logic unit storage unit சொல்லும் பொழுது அதுல டேட்டா வந்து எப்படி ஸ்டோர் ஆகுது this hold the data in terms of program and files This memory unit is usually referred as primary storage section. The memory unit வந்து எப்படி refer பண்றானா primary storage section என refer பண்றாங்க. The unit in which memory unit is measured are known as byte. அப்ப memory unit ல இருக்கிற யூனிட் வந்து எப்படி measure பண்றாங்கனா பைட்டால measure பண்றாங்க. பைட்னா என்ன? Byte is the space required to store 8 bit character or alphabet or digit ங்க அப்ப பைட்க்கு இன்னொரு வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ணானா பிட்னு சொல்றாங்க 8 பிட்னு சொல்றாங்க அந்த 8 பிட்க்கு இன்னொரு பேரா தான் கரெக்டர்மாங்க அல்பாபெட்மாங்க அல்லது வந்து டிஜிட்மாங்க அடுத்து இரண்டாவது உள்ளது கண்ட்ரோல் யூனிட் this unit control coordinate the activities of all the element of computer கம்ப்யூட்டர்ல இருக்கிற எல்லா எலமெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே யூனிட் வந்து கண்ட்ரோல் யூனிட் தான் அடுத்து வந்து arithmetic and logic unit This unit perform arithmetic operations such as addition, subtraction, multiplication and division. In the unit la da calculation process nadakku arithmetic and logic unit. Idla da addition nadakku, subtraction, multiplication and division. Adhu final la ulladhu output unit. In the process of decoding the procedure result in the user understandable format is called output. Output unit சொல்லும் பொழுது நமக்கு processing unit ல இருந்து வரக்கூடிய output நம்ம user understandable format-ஆ வரக்கூடிய output unit-ங்கறாங்க output device நம்ம சொல்லும் பொழுது அது பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லறா நம்மளுடைய printer monitor projector இது எல்லாமே வந்து நம்மளுடைய output அடுத்து ரெண்டாவது டைட்டில் வந்து type of computer கம்ப்யூட்டர் வந்து மொத்தம் மூணு விதமா பிரிக்கறாங்க ஒன்னு வந்து analog computer அடுத்து வந்து digital computer அடுத்து வந்து hybrid computer அனலாக் கம்ப்யூட்டர்னா என்ன அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது அண்ட் அனலாக் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் ஆன் கண்டினியூஸ் ரேஞ்ச் ஆஃப் வேல்யூஸ் சச்சஸ் எலக்ட்ரானிக் வோல்டேஜ் கரண்ட் எக்ஸெட்ரா அனலாக் கம்ப்யூட்டர் நம்ம சொல்லும்பொழுது அதனுடைய ஆப்ரேஷன் எப்படி நடக்குன்னா கண்டினியூஸ் ரேஞ்ச் ஆஃப் வேல்யூ எலக்ட்ரானிக்ஸ் வோல்டேஜ் கரண்ட் அந்த கான்செப்ட் வழியில் நடக்குது தான் நம்மளுடைய அனலாக் கம்ப்யூட்டர் அது எதால் பில்ட் பண்ணியிருக்காங்கன்னா இட்ஸ் பில்ட் வித் டிஸ்கிரீட் எலக்ட்ரானிக் காம்போனன்ட் லைக் டிரான்சிஸ்டர் டையோடால் மேட் பண்ணியிருக்காங்க அதனுடைய சைஸ் கூட ரொம்ப லார்ஜாக தான் இருக்கும் they are large in size அடுத்து டிஜிட்டல் கம்ப்யூட்டர் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் யூஸ் பைனரி வேல்யூஸ் இன் விச் த வோல்டேஜ் வேரியேஷன் ஆர் எய்தர் 0 ஆர் 1 ஈச் வேரியேஷன் இஸ் கால் அஸ் பிட் இப்போ டிஜிட்டல் கம்ப்யூட்டரில் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா பைனரி வேல்யூஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா அதனுடைய வோல்டேஜ் வேரியேஷன் வந்து எப்படி நடக்கணும் 0 ஆர் 1 ஈச் வேரியேஷன் இஸ் ஒவ்வொரு வேரியேஷனும் என்ன சொல்கிறாங்கன்னா பிட்டுன்னு சொல்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து இந்த டிஜிட்டல் கம்ப்யூட்டர் கேன் பி கிளாஸிஃபை இன் டு டூ டைப் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க ஒன்று வந்து ஜென்ரல் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் இன்னொன்று வந்து ஸ்பெசிஃபிக் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் அப்போ ஜென்ரல் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் நம்ம சொல்லும் பொழுது அதனோட மீனிங் என்னென்னா இந்த டிஜிட்டல் கம்ப்யூட்டர் தட் ஆர் யூஸ் ஃபார் செவரல் ஜென்ரல் பர்பஸ் ஆர் கால் ஜென்ரல் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் காமனாக எல்லா இடத்துக்குமே காமனாக யூஸ் பண்ணுற பேர் வந்து
ஜென்ரல் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டருங்கிறாங்க. அடுத்து ஸ்பெசிஃபிக் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் நம்ம சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஒரே ஏதாவது ஒரு ஒர்க்கு மட்டும் நடக்கிற பேரை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பெசிஃபிக் பர்பஸ் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஃபைனலாக இருக்கிற நம்மளுடைய ஹைப்ரிட் கம்ப்யூட்டர். இப்போ நம்ம ஹைப்ரிட் கம்ப்யூட்டர் நம்ம சொல்லும் பொழுது போத் ஆஃப் அனலாக் அண்ட் டிஜிட்டல் கம்ப்யூட்டர் கம்பைன் பண்ணி மொத்தமாக ஒரு நியூ ஃபார்மெட்டில் கிடைக்கிற பேர் தான் ஹைப்ரிட் கம்ப்யூட்டர் அப்படின்வோம். அதுக்கப்புறம் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து, ஸ்பீடை பொறுத்து, சைஸை பொறுத்து, காஸ்ட்டை பொறுத்து அதனுடைய கம்ப்யூட்டர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெரிஃபை பண்ணுறாங்க. ஹைப்ரிட் கம்ப்யூட்டர் வந்து பேஸ் ஆன் பெர்ஃபார்மன்ஸ், ஸ்பீட், சைஸ் அண்ட் காஸ்ட்டாக கம்ப்யூட்டர் கிளாஸ்ஃபை இன்டு ஃபாலோஸ் ஒரு நாலு விதமும் பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சூப்பர் கம்ப்யூட்டர், ரெண்டாவது வந்து மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர், மூணாவது மினி கம்ப்யூட்டர், நாலாவது வந்து மைக்ரோ கம்ப்யூட்டர். அப்போ சூப்பர் கம்ப்யூட்டர்னா என்ன? சூப்பர் கம்ப்யூட்டர் ஆர் த மோஸ்ட் பவர்ஃபுல், லார்ஜ் இன் சைஸ், ஹை ப்ரைஸ் அண்ட் ஹை ஸ்பீட் சிஸ்டம். சூப்பர் கம்ப்யூட்டர் சொல்லும்பொழுது ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும், சைஸ் ரொம்ப பெருசாகவும் இருக்கும், ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப ஹை ஸ்பீடாக இருக்குங்காங்க. அடுத்து இட் கேஸ் த பவர் ஆஃப் ப்ராசஸிங் பில்லியன் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பெர் செகண்டில் வந்து பில்லியன் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நடக்குதுங்காங்க. இது மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய டொமைனில் ஸ்டாக் மேனேஜர், வெதர் ஃபோர்காஸ்டிங்கில் வந்து இதை வந்து செயல்படுதுங்காங்க. அடுத்தது மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர். இதுக்கு அடுத்த உள்ள சூப்பர் கம்ப்யூட்டருக்கு உள்ள அடுத்த கம்ப்யூட்டர் வந்து மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர். அது வந்து பெர் செகண்ட் வந்து மில்லியன் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நடக்குது, அதனுடைய சைஸும் லார்ஜாக தான் இருக்கும். இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டரை வந்து பேங்க், ஏர்லைன்ஸ், ரயில்வேல எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக உள்ளது மினி கம்ப்யூட்டர். மினி கம்ப்யூட்டர் நம்ம சொல்லும்போது அதனுடைய சைஸு ஸ்மாலாக தான் இருக்கும், லோ பவர் அண்ட் லோ காஸ்ட் அண்ட் லோ ஸ்பீடு. இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா டே டு டே ஆப்ரேஷனில் வந்து மினிமம் அமௌண்ட் ஆஃப் கேல்குலேஷனாக இருக்குது, கொஞ்சம் கம்மியான உள்ள கேல்குலேஷன் ரிலேட்டருக்கு அந்த நம்மளுடைய மினி கம்ப்யூட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது உள்ள மைக்ரோ கம்ப்யூட்டர் நம்ம சொல்லும் பொழுது இதுக்குள்ளே அதில் எல்லா கம்ப்யூட்டரும் கம்பேர் பண்ணும்பொழுது இதனுடைய சைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அதே மாதிரி அடுத்த கம்ப்யூட்டரை கம்பேர் பண்ணும்பொழுது இதனுடைய ரேட்டும் ரொம்ப சீப்பாக இருக்கும், அதே மாதிரி ரொம்ப சைஸும் ரொம்ப ஸ்மாலாக இருக்கும், நம்ம கைக்குள்ளே அடங்காமல் இருக்கும், விச் கேன் பி ஈஸிலி ஃபிட் இன் அவர் ஹேண்ட். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.